இயற்கை, இறைவன், மனிதன், இந்த 3 பேருக்கு இடையிலான அழகான உறவை நினைவூற்ற விதமாக தான் திருவிழாக்கள் கொண்டாடப்படுது. அதுலேயும் இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்ஸ் இந்தியாவில் பல பேரில் கொண்டாடப்பட்டாலும் அதோடைய பேசிக் மோட்டோ அப்படின்னு பார்த்தோன்னா மண், சூரியன், மழை மற்றும் பயிர்கள், இது எல்லாத்துக்கும் மரியாதை செலுத்துகிற விதமாகவும் இதையெல்லாம் நமக்கு அள்ளித்தர்ற அந்த விவசாயிகள், அது போக இயற்கை, 2க்கும் நன்றியும் நம்மளுடைய சந்தோஷத்தையும் மனிதரோடையும் பகிர்ந்து கொள்கிற விதமாகவும் தான் இந்த விழாக்கள் கொண்டாடப்படுது. நாம் விதைத்த அறியாமை என்ற விதையையும் நமக்குள் எப்போதும் பதுங்கி இருக்கும் நான் என்ற வேலியையும் அறுவடை செய்து பொங்கலிட்டால் கரும்பு போல் இனிக்காமல் போகுமா? அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.